இந்த கவிதை விழியில் தொடங்கி மௌனத்தால் நிராகரித்து கர்வத்தால் கல்லறையாக்கப்பட்ட ஒரு காதலை பற்றியது. இந்த கவிதையை காதல் தோல்வி என்றோ காதல் ஏமாற்றம் என்றோ சொல்லிவிட்டு கடக்க முடியாமல் காதல் தற்கொலை என்று சொல்லத் தோணுது இன்று. வாருங்கள், நீங்கள் இழந்த உங்கள் முதல் காதலை மீண்டும் நினைவுபடுத்தும் இந்த கவிதை. கர்வத்தால் உடைந்த காதல், இது என் கர்வத்தால் உடைந்த காதல். கற்பனையில் கட்டிய காதல் கர்வத்தால் உடைந்தது ஏன்? கற்பனையில் கட்டிய காதல் கர்வத்தால் உடைந்தது ஏன்? கண்ணிரண்டு பெத்த காதல் கடும் சொல்லில் மடிந்தது ஏன்? ஒவ்வொரு இரவுகளும் தூங்காமலே விடிந்தது ஏன்? ஒவ்வொரு பகல் பொழுதும் உன்னை தேடியே முடிந்தது ஏன்? தூங்குகிற சூரியனை துன்புறுத்தி எழுப்பினேன், விழியில் உன்னை காண்பதற்கு விடியாவானை உழுப்பினேன். உன் நினைவில் திரிந்து திரிந்தே உண்மையாகவே மழுப்பினேன், கொல்லும் சில நாட்களை மல்லு கட்டியே அனுப்பினேன். திசை நான்கு முனை தேட 8 கால்கள் இல்லையே, உடலும் நிழலும் பிரியும் அளவு உலட்டு கண்டேன் தொல்லையே. எட்டி நின்றே பார்வையிலே எத்தனை நாள் பேசுவது? எட்டி நின்றே பார்வையிலே எத்தனை நாள் பேசுவது? எரிமலையாய் சீரும் நெஞ்சை எதை கொண்டு பூசுவது? உன் வீட்டு கண்ணாடியாய் பிறக்காமல் போனேனே, சில்லி சில்லாய் போனாலும் சிரித்து கொண்டே சாவேனே. தூக்கி நீ எறிந்த போதும் துடித்ததில்லை எந்த நெஞ்சம், உன்னை காண காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் உயிரே அஞ்சும். பாவை உன்னை பார்ப்பதற்கு பாதையெல்லாம் காத்திருப்பேன், போதை உண்ட மனிதன் போல் புலம்பிக் கொண்டே நான் இருப்பேன். 1000 பாதம் சுவற்றுக்குள் உன் பாதம் நான் அறிவேன், உன் வாசம் நுகர்ந்தே உன் வருகை தூரம் நான் தெரிவேன். ஏற்றாலும் மறுத்தாலும் உன் பின்னே தான் திரிவேன், எனக்கு உயிர் இருப்பதையே உன்னை பார்த்தே நான் அறிவேன். ஏற்பியோ மறுப்பியோ எதுவுமே சொல்ல வேண்டாம், ஏற்பியோ மறுப்பியோ எதுவுமே சொல்ல வேண்டாம். பொய்யாவது பார்த்துப்போ காக்க வைத்து கொல்ல வேண்டாம், பொய்யாவது பார்த்துப்போ காக்க வைத்து கொல்ல வேண்டாம். ஏற்பியோ மறுப்பியோ எதுவுமே சொல்ல வேண்டாம், பொய்யாவது பார்த்துப்போ காக்க வைத்து கொல்ல வேண்டாம்.